Assalamu alaikum and welcome to Momlicious Recipe. Momlicious Recipeல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது crunchy oats bar. Oats கூடவே சில சிம்பிளான ingredients சேர்த்து ஹெல்த்தியான delicious-ஆன chocolate filled crunchy oats bar எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பார்ஸ் நீங்கள் கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் அளவு ரோல்டு ஓட்ஸ், அரை கப் அளவு ப்ரௌன் சுகர், இது ரெண்டுமே கிராம் கணக்கில் 100 கிராம்ஸ் வரும். அதுக்கப்புறம் அது கூடவே 3/4 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை கப் அளவு பட்டரை நல்லா உருக்கி நம்ம சேர்த்துக்கலாம். பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறேன்னா அதையும் நல்லா இந்த மாதிரி உருக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா இன்க்ரீடியன்ட்டும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனோ இல்லை ஸ்பேச்சுலாவோ வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு ஓரளவு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ கையால் நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கலாம். நல்லா அழுத்தி மாவு மாதிரி பிசையணுன்னுலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி உதிரியாக வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். அவ்வளோதான், ஓட்ஸ் பேஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரை கப் அளவு குக்கிங் சாக்லேட் எடுத்து இதை நல்லா நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கிங் சாக்லேட் தான் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட எந்த சாக்லேட் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒயிட் சாக்லேட் இல்லை டைரி மில்க் கூட யூஸ் பண்ணலாம். சாக்லேட் நல்லா மெல்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்து அதில் நல்லா பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பேக்கிங் ட்ரே ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பேக் பண்ணிக்கலாம். என்கிட்ட ரவுண்ட் ஷேப் தான் இருந்துச்சு, அதனால் நான் இதில் பேக் பண்ணுறேன். நம்ம இன்றைக்கி க்ரன்ச்சி பார்ஸ் தான் செய்ய போகிறோம். நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கூட செஞ்சுக்கலாம். பின்னாடி நீங்கள் பார்ஸ் கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது பேக்கிங் ட்ரேயில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு பட்டர் அப்ளை பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஓட்ஸ் மிக்சரை பாதி அளவு மட்டும் ஃபஸ்ட்டு பேக்கிங் ட்ரேயில் சேர்த்துக்கலாம். பாதி அளவு ஓட்ஸ் மிக்சர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்பேச்சுலாவோ இல்லை ஸ்பூனோ இல்லை கையோ யூஸ் பண்ணி நல்லா ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸாக வர்ற மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் லேயராக ஓட்ஸ் மிக்சரை நல்லா ஃப்ளாட் சர்ஃபேஸாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட்டை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சாக்லேட்டை நல்லா திக் லேயராக போடணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு தின் லேயராக போட்டால் போதும். நான் இன்றைக்கி குக்கிங் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நட்டேலா இல்லை ஃப்ரூட் ஜாம் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஃபில்லிங் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சாக்லேட் ஃபில்லிங் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மீதி எடுத்து வச்சுருந்த ஓட்ஸ் மிக்சரை இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். கேப் எதுவுமே இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா தூவி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த சாக்லேட் எதுவுமே தெரியாமல் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தேர்ட் லேயரை கவர் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்து டேப் பண்ணால் போதும். இப்போது நம்மளோட ஓட்ஸ் சாக்லேட் மிக்சரை அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்து வந்துடலாம். ஏற்கனவே 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்த அவனில் 30 நிமிஷத்துக்கு அதே 180 டிகிரி செல்சியஸில் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 30 மினிட்ஸ் பேக் ஆனதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெளியே வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா பேக்கிங் ட்ரேலேருந்து ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கிறிஸ்பியான ஹெல்த்தியான டெலிஷியஸான சாக்லேட் க்ரன்ச்சி ஓட்ஸ் பார் ரெடி. ஓட்ஸ் வச்சு நார்மலாக சிம்பிளாக நம்ம பாரேஜ் தான் செஞ்சு கொடுப்போம். கிட்ஸ்க்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு தந்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த க்ரன்ச்சியான டெலிஷியஸான ஹெல்த்தியான ஓட்ஸ் பார் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Thank you so much for watching my channel. Please like, share and subscribe to Momlicious Recipe.